Hey, it's raining cats and dogs. வானத்திலிருந்து கேட் அண்ட் டாக் விடுதா? வாட் ஆர் யூ blabbering? It's not that cats and dogs are falling from the sky. It's raining cat and dog, which means it's raining heavily. நீ சொன்னது டாகும் கேட்டுக்கு விழுற மாதிரி தானே சொன்னேன். So it's not my fault. Again, you are mistaken. I have used an idiom. Idiomsல literal meaning and literature meaning வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். நிறைய மெட்டபரிக்கலா வந்து நிறைய வந்து கன்வே பண்ணிருப்பாங்க. ஸோ இங்க வந்து இட்ஸ் ரெய்னிங் கேட் அண்ட் டாக் சொன்னேன் இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஹெவியா மழை பெய்யுதுன்னு அர்த்தம். சரி, எதுக்கு நான் இடியம் யூஸ் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த நேட்டிவ் ஸ்பீக்கர் வின் த கான்வர்சேஷன் இன் இங்கிலீஷ் அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த இடியம்ஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இஃப் யூ லைக் டு சவுண்ட் லைக் எ நேட்டிவ் ஸ்பீக்கர் யூ நீட் டு லேர்ன் சம் பேசிக் இடியம்ஸ். யூ நீட் டு யூஸ் இட் இன் யுவர் கான்வர்சேஷன்ஸ். ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேசிக்காக யூஸ் பண்ணக்கூடிய இடியம்ஸை வந்து நம்மளுடைய வீடியோவில் போடலாம். ஸோ உங்களுக்கு இடியம்